அனைவருக்கும் வணக்கம். நம்ம முன்னோர்களோட முறைப்படி முழுக்க முழுக்க மண் மட்டுமே பயன்படுத்தி, அதில் வந்து சுவர் வச்சு, அது மேலே வந்து இந்த மாதிரி பனை ஓலையில் வந்து கூரை அமைச்சு, நம்ம பழந்தமிழர்கள் முறைப்படி நம்ம வந்து ஒரு சின்னதாக ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து முழுக்க முழுக்க அந்த சுவர் ஃபுல்லாகவே வந்து மண்ணில் மட்டும்தான் செஞ்சுருக்கு. வெறும் மண் மட்டும்தான், வேறு எதுவுமே கலக்கவே இல்லை. இதோட உயரம் மொத்தம் வந்து ஒரு 7 அடி இருக்கும். கீழே வந்து ஒரு அடி வந்து மண்ணுக்கு உள்ளார இருக்குது. அதுக்கு மேலே வந்து 6 அடி இருக்கும். இந்த மாதிரி மண் சுவர் கட்டும்போது இந்த மாதிரி பயங்கரமாக வந்து வெடிப்பு வரும். பாருங்கள், சுவர் வச்சுருக்கோம்ல, இதுக்குள்ளே பாருங்கள் நல்லா பெரிய பெரிய வெடிப்புகள் வந்து வரும். இதை வந்து எப்படி சரி பண்ணுறது, அதை பற்றி தான் வந்து நம்ம இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம பக்கத்திற்கு புதியவர்கள் வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். இதில் வச்சுருக்க ஜன்னல்லாம் கூட மரம் இதெல்லாம் பயன்படுத்தலை. இந்த மண்ணிலேயே வந்து செங்கல் மாதிரி அறுத்தோம், பச்சை செங்கல், அதை வச்சு அறுத்து தான் இந்த ஜன்னலே வச்சுருக்கு. ஸோ இந்த மாதிரி வெடிப்புக்கு வந்து என்ன பண்ணுறது, அதை பற்றி தான் இப்போ இந்த வெடிப்பெல்லாம் எப்படி சரி பண்ணுறது, அதை பற்றி தான் இப்போ தெளிவாக சொல்ல போகிறோம். இதில் வந்து இந்த சிமெண்ட் கலரில் இருக்குல்ல, இது எல்லாமே ஏற்கனவே இதே மாதிரி திரிச்சிருந்தது தான். இந்த வெடிப்பெல்லாம் வந்து இப்போ வந்து சரி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ பார்த்தோம் அப்படின்னா, இதில் வெடிச்சிருந்தது எல்லாத்தையும் வந்து அந்த வெடிப்பெல்லாம் வந்து சரி பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இதில் இந்த இந்த வெடிப்பை வந்து நான் இப்போ வந்து சரி பண்ணி உங்கள்கிட்ட வந்து சொல்ல போகிறோம். நல்லா இது கிட்டத்தட்ட ஒரு இன்ச்சுக்கு மேலே வந்து நல்லா பிளவு ஏற்பட்டுருக்கு. இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம புற்று மண் இருக்குல்ல, அந்த புத்து மண்ணை உடைச்சாந்து ஒரு 10-15 நாளுக்கு மேலே தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சிடணும். ஊற வச்ச பிறகு அதை வந்து நல்லா லிக்விட் மாதிரி ரெடி பண்ணிக்கிடணும். பார்த்துக்கோங்க, இந்த அளவுக்கு வந்து ரெடி பண்ணிக்கிடணும். அடுத்தது வந்து கொஞ்சம் மண்ணை வந்து ஓரளவுக்கு வந்து திக்காக நம்ம சிமெண்ட்டு சாந்து சொல்லுவோம்ல, சாந்த பதத்துக்கு வந்து இதை வந்து ரெடி பண்ணிக்கணும். முதல்ல வந்து இந்த தண்ணியாக இருக்கக்கூடிய அந்த புத்து மண்ணை வந்து எடுத்து இந்த ஓட்டைக்கு உள்ளே வந்து அடிக்கணும். அடித்த பிறகு வந்து பார்த்தோம் அப்படின்னா, அந்த லிக்விடாக இருக்கக்கூடிய இந்த வளவளப்பு தன்மை இருக்குல்ல, இது ஃபுல்லாக வந்து அந்த சந்து உள்ளே வந்து போயிடணும். போன பிறகு வந்து இந்த மண்ணை வந்து எடுத்து வந்து அடிக்கலாம். ஒரு ஆள் தான் வீடியோ எடுக்கிறேன், அதனால் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அது உள்ளே வந்து ஃபஸ்ட்டு இந்த தண்ணி மாதிரி இருக்கக்கூடிய அந்த புத்து மண்ணை வந்து அடித்தாச்சு. இது நல்லா உள்ள முடிய போயிருக்கு. அதன் பிறகு வந்து இந்த கொஞ்சம் கட்டியாக இருக்குல்ல, இந்த மண்ணை வந்து எடுத்து அதில் வந்து அடித்து பூசணும். இது அடிக்கையில் வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு வேகமாக அடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு அடிக்கணும். அப்போ தான் வந்து உள்ளே போய்ட்டு பிடிக்கும் நல்லா. பார்த்தோம் அப்படின்னா அந்த ஓட்டைக்கு உள்ள வந்து அந்த வெடிப்புகளை வந்து இப்போ அந்த புத்து மண்ணை வந்து அடித்து ஓரளவுக்கு கொண்டு வந்தாச்சு. இதை வந்து அப்படியே காய வச்சிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி மைண்டாக வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு கோடு வரும். அடுத்து பிறகு அதில் வந்து நம்ம பசுமாட்டு சாணி, இந்த புத்து மண் இதை கலந்து பூசிட்டோம் அப்படின்னா எவ்வளோ நாள் ஆனாலும் வெடிப்பே வராது. ஸோ இந்த காணொளி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, மகிழ்ச்சி.